guys, welcome back to HM Vlogs. இன்னைக்கு நம்ம ஒரு புது வீடியோட வந்திருக்கோம். நம்ம தாம்பரத்துல ஒரு ஸ்டோர் போயிருந்தோம். அதுல வாங்க ஆக்சஸரீஸ்லாம் உங்களுக்கு இப்ப காட்ட போறோம். வாங்க வீடியோ போலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பேங்கிள்ஸ் இருங்க நாங்க வந்து ஊருக்கு போறோம். அங்க போய்ட்டு உங்களுக்கு நிறைய டான்ஸ் வீடியோஸ்லாம் வரும். நீங்க மறக்காம பாருங்க. லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். நெக்ஸ்ட் நான் சேலஞ்ச் பண்ணலாம். நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, வாங்க வீடியோ போலாம். ஃபர்ஸ்ட் பேங்கிள்ஸ். இதான் பேங்கிள்ஸ் பாத்துக்கோங்க. ஓகேவா? பேங்கிள்ஸ் ஒரு மேட்ச் கீழே இது பேங்கிள்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம வந்து கிளிப்பு பார்க்க போறோம். கியூட்டா இருக்குல்ல? இது வந்து ரேபிட் கிளிப், ஹார்ட் ஷேப். ஹார்ட் ஷேப் கழட்டி காட்டுறேன். ஹார்ட் ஷேப். ஓகேவா गाइस? இந்த மாதிரி கலரா இருக்கு நம்ம கிட்ட. நெக்ஸ்ட் வந்து இந்த நெக்லஸ் தான். இதுக்கு மேட்சிங்கா இருக்கும் பாருங்க. இதுக்கு மேட்சிங் நெக்லஸ் பாத்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து மெஹந்தி கோன். நெக்ஸ்ட் ரெண்டு குஷி கிளிப்ஸ். ஓகேவா? இது வந்து 3 பேண்ட் ஹெட் போடுங்க. ரெண்டு கியூட் கிளிப்ஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று போ அதில் பஃப்லா வச்சு. இது வந்து நார்மலாக போடுறது. அவ்வளோதான். தேங்க்யூ கைஸ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ எடுக்கலாம்னு. பாய்.